ஹலோ கைஸ், நான் பிரசன்னகுமார். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்களா, இல்லை காலைலேருந்து நைட் வரைக்கும் நான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது மொபைல் தான். அப்படியே இல்லை, நான் காலைல ஏஞ்ச உடனே மொபைல் தான் பார்க்குறேன், நைட்டும் தூங்க முன்னாடி மொபைல் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க சரி, இல்லை நான் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன், ஸோ அந்த மாதிரி பசங்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பேசிக்கான ஒரு ஐ எக்ஸசைஸ் பற்றி பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பேசலாம். ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம லைஃப்பில் தான் டிஜிட்டல் இருந்துச்சு, கரெக்டாக? அது இப்போ பார்த்திங்கன்னா டிஜிட்டலே லைஃப் ஆகிடுச்சு. என்ன சொல்கிறேன்னா, ஒரு 10 இயர்ஸ் பேக்கில் காலைல நிதானமாக ஏஞ்சி பொறுமையாக காலேஜ் கிளம்பியில் ஒர்க் பண்ணுவோம். ஸோ நைட்டு ரிலாக்ஸாக தூங்கும். ஆனால் அது இப்போ பார்த்திங்கன்னா காலைல 7 மணிக்கு ஏந்திக்கிறது கடகடன்னு, அது 7 மணிக்கு ஏந்தி அலாரம் வச்சு ஏந்திக்கிறது, தூக்கு பாதியில் போயிடும். அதுக்கப்புறம் ஒழுங்காக சாப்பிடாமல் பஸ்ஸுக்கோ இல்லை கேபுக்கோ போகிறது. ஒர்க் இடத்துலேயே சரியாக கவனம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுது. சரி, அப்படியே இல்லாமல் சாயங்காலம் மேலே இருந்தாலும் வெளில போய் விளையாடாமல் டிவி பார்க்குறது. நைட்டு முழுசாக தூங்காமல் 12 மணி வரைக்கும் ஃபோனை நோண்டுறது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா COVID-19. ஸோ இந்த டைமில் லாக்டவுனில் நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுவீங்க, ஏன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறீங்க, ஓகேவா? ஸோ இதுனா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மோஸ்ட்லி 8 ஹவர்ஸ்லேருந்து 4 ஹவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபோனை கண்டிப்பாக பார்ப்பீங்க மினிமம். ஸோ அவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஓகே, ஸோ எந்த மாதிரி எக்ஸசைஸ்னால் கியூப் ஆஃப் 20, ஓகேவா? அதனால் கியூப் ஆஃப் 20னா 20-20-20. ஸோ இந்த 20 வச்சு நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ அது என்ன, இந்த 20-20-20னா ஒரு 20 நிமிஷம் நீங்கள் கண்டினியூஸாக லேப்டாப் பார்த்துருக்கிறீங்களோ இல்லை ஃபோன் பண்ணிட்டுருக்கிறீங்களோ, அடுத்து ஒரு 20 செகண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 20 ஃபீட்டுக்கு டிஸ்டன்ஸில் நீங்கள் கொஞ்சம் சுற்றி பார்க்கணும். அதாவது 20 நிமிஷத்துக்கு கழித்து 20 ஃபீட்டுக்கு 20 செகண்ட்ஸ்க்கு நீங்கள் கண்ணை ரிலாக்ஸ் பண்ணணும். எதுக்கு இங்கே 20 செகண்ட்ஸ்னால், ஒரு கண்ணு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு, நல்லா ரிலாக்ஸ் ஆகுது 20 செகண்ட்ஸ் ஆகும், ஓகேவா? ஸோ 20 செகண்ட்ஸ் ஒரு அப்ராக்சிமேட்டிக்காக எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு நெக்ஸ்ட்டு பில்டிங் பார்க்குறதோ இல்லை மரம் பார்க்குறதோ இல்லை வெஹிக்கிள் பார்க்குறதோ, ஸோ அந்த மாதிரி ஒரு 20 செகண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நீங்கள் அப்படியே இல்லைன்னா ஏஞ்சி போய் தண்ணி குடிக்கிறது. ஸோ தண்ணி குடித்தா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது கண்ணுக்கு. ஏன்னா டீஹைட்ரேட் ஆகும். அப்படியே தண்ணி குடித்தனால ஹைட்ரேட், அதாவது பழையபடி வரும், ஓகேவா? ஸோ 20-20 யூஸ் பண்ணுங்க. இது எங்கே சொல்லியிருக்கிறாங்கன்னா, அமெரிக்க அகாடமியில் இதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நிறைய பேருக்கு லேப்டாப் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறவங்களால சிவிஎஸ்ன்னு சொல்லி ஒரு டிசீஸ் வருது. அது என்ன, கம்ப்யூட்டர் விசன் சிண்ட்ரோம்னு சொல்லி ஒரு டிசீஸ் வருது. ஸோ நார்மலாக ஒரு மனுஷன் 15 டைம்ஸ் பிளிங்க் ஆகும், ஓகேவா? ஸோ ஒவ்வொரு நிமிஷத்துக்கு 15 பிளிங்க் ஆகும். ஸோ அப்படி பிளிங்க் அதோடு கம்மி ஆகிடுச்சுன்னா இந்த டிசீஸ் மோஸ்ட்லி வரும். ஸோ எதனால ஒரு சிம்டம்ஸில் எப்படின்னா, கண் சில டைம் ட்ரையாக இருக்கும், எரியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த 20-20 எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ அதை மெயினாக இப்போ ஃபோனில் நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்க, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும், ஓகேவா? ஸோ இந்த 20-20 கியூப் ஆஃப் 20 ரூல்ஸை உங்கள் டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.